ஹலோ காய்ஸ், வெல்கம் டு அவர் சேனல். இன்னைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு புதுசாக ஒரு சேனல் கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த சேனல் பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யூடியூபர்ஸ் அப்படின்ட்டு ஒரு சேனல் வந்து நாங்கள் கிரியேட் பண்ணியிருக்கோம். ஸோ நாங்கள் இந்த சேனலில் என்னென்ன பண்ண போகிறோம், எந்த மாதிரி விஷயங்களை அப்லோட் பண்ண போகிறோன்ட்டு இப்போ இதை பற்றி நாங்கள் சொல்ல போகிறோம். ஆக்சுவலாக இந்த சேனல் எதுக்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யூடியூபர்ஸ்னா பெரிய யூடியூபர்ஸ் அப்படின்னு கேட்டிங்கன்னா அது சும்மா வச்ச பேருங்க, அவ்வளோதான் சிம்பிள். அதுக்கு பேர் காரணம்லாம் கேட்டிங்கன்னா எதுவும் கிடையாது. யூடியூபர்ஸ் இந்த சேனலில் நீங்கள் எந்த மாதிரி வீடியோஸ் எதிர்பார்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டினியூஸாக ட்ராவல்ஸ் வீடியோஸ் இருக்கும், ட்ராவலிங் வீடியோ. அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஃபுட் ரிவ்யூஸ் இருக்கும், புது புது விஷயங்களை எக்ஸ்ப்ளோர் பண்ணுற திங்ஸ். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா ஃபார்மிங் ரிலேட்டடான வீடியோஸ், அந்த மாதிரி விஷயங்கள் நிறைய இருக்க போகுது. அண்ட் பிஸ்னஸ் வியூஸ், இதை பற்றியெல்லாம் நிறைய வீடியோ அப்லோட் பண்ணலான்னு இருக்கோம். அண்ட் தென் முக்கியமாக ஃபுட் சேலஞ்சஸ் இருக்குங்க. கண்டிப்பாக சின்ன சின்ன சேட்டைகள் அந்த ஃபுட் சேலஞ்சஸில் கண்டிப்பாக நீங்கள் பார்க்க போகிறீங்க. இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நிறைய குறைகளை கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி வீடியோஸை நாங்கள் அடுத்தடுத்து போடுறதுக்கு கரெக்டாக இருக்கும், தொடர்ந்து இயங்குறதுக்கும் கரெக்டாக இருக்கும். நன்றி. நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு உடனே வரணும்னா சைடில் இருக்கிற அந்த பெல் பட்டனை ஒரு அமுத்திட்டு போங்க. மறக்காமல் அழுத்திடுங்க. Preview.